எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் லக்ஷ்மணாதித்யா. ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளாக நம்ம வந்து டாப் 5 சீரிஸ் பற்றி, அந்த டாப் 10 கண்ட்ரிஸ் அதை பற்றி தான் நம்ம ஃபேக்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ சின்னதாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ணலாமேன்னு நான் இந்த வாட்டி டெக் வச்சு நான் பேசலான்னு இருக்கேன். டெக் மட்டும் இல்லை, நம்ம சேனல் வந்து நிறையவே நம்ம இனி பேச போகிறோம். நம்ம ஒரு பெரிய ஒரு ஃபேமிலியாக நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம மாறணும். அதனால் ப்ளீஸ் எல்லாருக்கும் நம்ம சேனலை பற்றி எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள், ஷேர் பண்ணி. இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே சீக்கிரமாக வந்து சேரும். ஸோ டெக் பற்றி உங்களுக்கு ரொம்பவே ஆர்வம் வந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றி நான் நிறையவே பார்ட்ஸ் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் என்னது பார்த்தீங்கன்னா, நோக்கியா ஃபிட். நமக்கு எல்லாருக்கும் நோக்கியா தெரியும். 90ஸ்லலாம் நோக்கியா வந்து செம்மையாக ஓடிச்சு. அந்த ஃபோனு செம்மையாக சேல் ஆச்சு. அந்த நோக்கியா ஃபோன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதில் வந்து அது செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம கேப்டன் அமெரிக்கா ஷீல்டு மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். வைப்ரேனியம் மேலே செஞ்சாங்களோ நம்ம தெரியல, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த ஃபோன். ஸோ அந்த ஒரு கம்பெனிலேருந்து தான், நோக்கியாவிலேருந்து தான் வந்திருக்கு ஃபிட். நோக்கியா ஃபிட் இந்த வாட்ச் பேர். எல்லாருமே நார்மலாக வந்து நம்ம ஃபோன்னா நம்ம கையில் தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த ஃபோன் வந்து நம்ம ஒரே ஒரு இந்த ஃபிங்கரால் வச்சு யூஸ் பண்ண முடியும். வேணா இங்கே இமேஜ் போட்டு காட்டுறேன். ஸோ இந்த நோக்கியா ஃபிட் எதுக்குன்னா, நீங்கள் இந்த நோக்கியா ஃபிட் வச்சு இந்த ஒரு ஃபிங்கர்லேயே நீங்கள் வந்து கால்ஸ் அட்டன் பண்ணிக்கலாம். மெசேஜ் வந்துன்னா மெசேஜ் படித்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மெசேஜ் வேணுன்னா கூட நம்ம டெக்ஸ்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த மொபைல் வந்து என்னென்னா இன்னும் ஒரு டெவலப்பிங் ப்ராசஸில் தான் இருக்குது. எதனாலனா, நான் சொன்னல ஏற்கனவே, மெசேஜ் வந்து நம்ம டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த டெக்னாலஜி மட்டும் அந்த மொபைலில் வந்து அந்த ஃபியூச்சர்ஸ்க்கு தான் இன்னும் ஒரு டெவலப்பிங்கில் இருக்குது. ஸோ இது வந்து இந்த டெவலப்மெண்ட் முடிகிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. டெவலப்மெண்ட் முடிஞ்சு மார்க்கெட்டில் வர்றதுக்கு ரொம்பவே சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி இதை நம்ம நினச்சா எந்த நேரமும் இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். எந்த நேரம் வேணாலும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் நினச்சா தேவைப்படும் போது ரிமூவ் பண்ணிக்கலாம், நீங்கள் தேவைப்படும் போது அது வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்டர் ப்ரூஃப். ஸோ இது வந்து நீங்கள் குளிக்கும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம். எந்த நேரமும் நீங்கள் கால்ஸ் அட்டன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து எதால் செஞ்சாங்கன்னா, இது வந்து சாஃப்ட் சிலிக்கான் ரப்பர் அதாலே செஞ்சது. ஸோ அதனால தான் இது மொபைல் வந்து ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், ரொம்ப ஸ்மார்ட்டாக, டைனியாக, ரொம்பவே சின்னதாக இருக்கும் நம்ம கையில். இதோட ப்ரைஸ் வந்து இன்னும் நம்ம வந்து அதான் ஏற்கனவே சொன்னல, இது வந்து டெவலப்பிங் ப்ராசஸில் இருக்குன்னு. அதனால் இதோட ப்ரைஸ் வந்து இன்னும் வந்து ஃபிக்ஸ் பண்ணல. ஸோ ஃபிக்ஸ் பண்ணி மார்க்கெட்டில் வந்தாலும் இதோட ப்ரைஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து ரொம்பவே சின்னதாக ஸ்மார்ட்டாக இருக்குது. நிறையா பீப்புள்ஸ் இதை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ செகண்ட் ப்ளஸில் இருக்கிற கேஜெட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லினோவா ஸ்மார்ட் கேஸ்ட். இது வந்து சாதாரண ஃபோன் மாதிரி தான். ஆனால் இதில் ஒரே ஒரு ஸ்பெஷல் ஃபியூச்சர் இருக்குது. என்ன தெரியுமா, நம்ம வந்து ஹை குவாலிட்டியான ப்ரொஜெக்டர் வந்து இதுலேருந்து ப்ரொஜெக்ட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ப்ரொஜெக்டர் வச்சு முதல்ல வந்த வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு வந்த ஒரே ஒரு மொபைல் வந்து லினோவா ஸ்மார்ட் கேஸ்ட். இந்த ப்ரொஜெக்டர் எங்கே இருக்கும்னா, அந்த மொபைலோட அடிப்பகுதியில் அண்டர் த ஃபோன் அதில் மட்டும்தான் இந்த ப்ரொஜெக்டர் வந்து கேஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இந்த ஃபோனுக்கு ஃப்ரண்ட் கேமரா இருக்கும்ல, அந்த ஃப்ரண்ட் கேமரா வந்து நம்ம இப்படி எடுத்து நம்ம ஸ்டாண்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதை வச்சு நீங்கள் எந்த ஒரு விதமான ஆங்கிளில் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எந்த டிகிரியில் கூட நீங்கள் இந்த ஃபோனை திருப்பி நீங்கள் வந்து ப்ரொஜெக்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ப்ரொஜெக்டராக மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த ப்ரொஜெக்டர் வழியாக உங்கள் ஃபிங்கர்ஸோட மோஷன்ஸ் வந்து நீங்கள் கேப்சர் பண்ணிக்கும் அந்த ப்ரொஜெக்டர். எப்படி சொல்ல வந்ததுன்னா, அந்த ப்ரொஜெக்டர் வழியாக நீங்கள் வந்து கீபோர்டு வாசிக்கலாம். அதுக்கப்புறம் டைப் ரைட்டிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கேம்ஸ் கூட விளையாடலாம். முடிஞ்ச எல்லாத்தோட பிக்சர்ஸும் இங்கே காட்ட பார்க்குறேன். ஸோ தேர்ட் கேஜெட் என்னது பார்த்தீங்கன்னா, சென்ஸ். இது வந்து ஒரு ஸ்மாலான டைனியான இது ஒரு கேஜெட் தான். எனக்கு ரொம்பவே பிடிச்சது. பார்க்கவே க்யூட்டாக, ரொம்பவே சின்னதாகவும் இருந்தது. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, இதை வந்து நீங்கள் வந்து உங்கள் வால்லையும் பேஸ்ட் பண்ணிக்கலாம், ஆர் கபோர்டில் கூட நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கிட்டோன்னா உங்கள் ரூமோட டெம்பரேச்சர், மூமெண்ட்ஸ், நாய்ஸ் லெவல், ஏர் ப்ரெஷர், கார்பன் டை ஆக்சைடு லெவல், எவ்வளோ தூரம் நம்ம ரூமில் வந்து ஆக்சிஜன் லெவல் இருக்குது, எவ்வளோ தூரம் கார்பன் டை ஆக்சைடு லெவல் இருக்குது, எல்லாமே நம்ம ரூமோட ஃபுல் டேட்டாவும் நமக்கு வந்து கம்ப்ளீட்டாக கலெக்ட் பண்ணி நம்ம மொபைலில் வந்து கொடுத்துரும். ஸோ நீங்கள் உங்கள் மொத்த ரூமோட டேட்டாவையும் நீங்கள் உங்கள் மொபைல் வழியாகவே ரொம்பவே ஸ்மார்ட்டாகவும் யூஸ் பண்ணி நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ரூமோட டேட்டா மட்டும் கலெக்ட் பண்ணி கொடுக்குறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணாமல், இது வந்து நம்ம திருடங்கக்கிட்ட வந்து காப்பாற்றுறதுக்கும் இந்த டிவைஸ் ரொம்பவே யூஸ் ஆகுது. சப்போஸ் நீங்கள் வீட்டில் தனியாக இருக்கீங்க, உங்கள் வீட்டில் யாரோ வர மாதிரி அந்த மாதிரிலாம் ஒரு ஃபீல் இருந்ததுன்னா, நீங்கள் வந்து இதை எடுத்து நீங்கள் உங்கள் கபோர்டில் வந்து மாட்டிக்கலாம், அதாவது பேஸ்ட் பண்ணிக்கலாம். இதை வந்து உங்கள் கபோர்டில் எடுத்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அதில் இருக்கிற ஒரு சின்ன கேமரா வழியாக உங்களை தவிர வேறு யாராவது அந்த கபோர்டை வந்து திறக்கிற மாதிரி இருந்ததுன்னா, உங்கள் ஃபோனுக்கு வந்து சின்னதாக ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். எப்படின்னா, ஒரு கால் நமக்கு வந்ததுன்னா எப்படி நம்மளுக்கு
ரிங் அடிக்குமோ அதே மாதிரி தான் அங்கே நமக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த டிவைஸ் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் திருடங்க கிட்டேருந்து இது வந்து மெயினாக நீங்கள் உங்கள் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்ணலாம். உங்களை தவிர வேறு யாரும் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் யாரும் திறக்கக்கூடாதுன்னா அதுக்கெலாம் ரொம்பவே யூஸ் ஆகும். ஸோ இது எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னா, இதுக்கு வந்து தனியாக வந்து ப்ளே ஸ்டோர் அதுக்கப்புறம் ஆப் ஸ்டோர் எல்லாத்துலேயும் இதுக்கு வந்து ஒரு ஆப் இருக்குது. ஸோ இந்த டிவைஸ் வாங்கிட்டிங்கன்னா அதிலே இன்ஸ்ட்ரக்ஷன் ஷீட்டில் வந்து இதில் போட்டிருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி இதை ரொம்பவே ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட ரேட் என்னன்னு நான் சொல்கிறேன். 4000 rupees. அதான் நாங்கள் காட்டுறேன் பாருங்கள். இந்த பிக்சர் இந்த ஒரு சின்ன ஒரு இது இருக்குல்ல கேஜெட், அது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 4000 rupees. ஸோ 4th பிளேஸில் இருக்கிற கேஜெட் பேர் என்னது பார்த்தீங்கன்னா ஜூடோ பாக்கெட் பிரிண்டர். இது வந்து சின்ன ஒரு ஸ்மால் பாக்கெட் பிரிண்டர் தான் இது. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்ட்லி ஸ்மாலஸ்ட் பிரிண்டர் கேட்டிங்கன்னா இந்த பிரிண்டர் தான். இது வந்து ஜார்ஜ்டவுன் யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்னாலஜி ஸ்டூடெண்ட்ஸ், அங்கே அந்த யூனிவர்சிட்டியோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து தான் இந்த கேஜெட் வந்து கண்டுபிடிச்சாங்க. இது வந்து கண்டுபிடிச்சி மார்க்கெட்டில் சேல் பண்ணோன்னா அவங்க நினச்சதை விட பயங்கரமாகவே இந்த கேஜெட் வந்து ரொம்பவே சேல் ஆச்சு. அண்ட் இட் ஜஸ்ட் லைக் அன் பிரிண்டர் ரோபோட். இது வந்து கிட்டத்தட்ட நான் ரோபோட் தான் சொல்லுவேன். இந்த பிரிண்டர் வந்து என்ன ஆகும்னா ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகும். கீழே வந்து சின்னதாக 2 வீல்ஸ் வந்துருக்கும். ஸோ இந்த வீல்ஸ் வழியாக இது வந்து மூவ் ஆகும். இந்த A4 ஷீட் மேலே நம்ம இந்த பிரிண்டர் வச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி அதில் வந்து பிரிண்ட் பண்ண ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ கரெக்டாக ஃபினிஷ் ஆனோன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு பிரிண்டராக இது வந்து ஒர்க் ஆகும். ஸோ இதுதான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ 5th பிளேஸில் இருக்கிற கேஜெட் பேர் என்னது பார்த்தீங்கன்னா ஸ்னாப். இது வந்து என்னதுன்னா இட்ஸ் லைக் அன் ஆக்ஷன் கேமரா. இதோட வெயிட் என்னன்னு கேட்டிங்கன்னா 28 கிராம். வெறும் ரொம்பவே வெயிட்லெஸ்ஸான ஒரு கேமரா இது. அது மட்டும் இல்லாமல் இந்த கேமராவில் வந்து நீங்கள் 4K ரெசல்யூஷன் வரைக்கும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கேமரா வந்து ரொட்டேட் ஆகும். ஆட்டோ ரொட்டேட் இருக்குது. 180 டிகிரி வரைக்கும் இந்த கேமரா வந்து ரொட்டேட் ஆகும். அதுக்கப்புறம் இந்த கேமராவில் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்டிக்கர் இருக்கும். இதை வச்சு நீங்கள் எந்த வாலில் வேணாலும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் ட்ரெஸ்ஸில் கூட பேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே வேணால் போகிறதுனாலும் அது வந்து கேப்சர் ஆகும். ரொம்பவே சின்னதாக இருக்கிறதுனால நீங்கள் ரொம்பவே ஈஸியாக யூஸ் பண்ணிக்க முடியும். இதோட இந்த கேமராவோட பேட்டரி லைஃப் என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து 1 hour வரைக்கும் தாங்கும். அதுக்கப்புறம் இதுக்கும் மேலே உங்களுக்கு நீங்கள் அந்த கேமரா யூஸ் பண்ணணுன்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் பேட்டரி வாங்கி கூட எக்ஸ்டர்னல் பேட்டரி வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கேமராவை பார்த்தோன்னா நீங்கள் உங்களுக்கு வாங்கணும்னு தோணும். இந்த கேமராவோட ப்ரைஸ் என்னென்னா இந்த ஒரு கேமரா மட்டும் 10,000 rupees. ஸோ தட்ஸ் ஆல் இன் திஸ் வீடியோ கைஸ். இந்த வீடியோவில் நீங்கள் எதாவது புதுசாக கண்டிப்பாக கற்றுருப்பீங்க. அந்த மாதிரி எதாவது புதுசாக நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னு எனக்கு சொல்லணும்னு நினச்சிங்கன்னா அந்த லைக் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணால் போதும். நீங்கள் கற்றுக்கிட்டீங்க எனக்கு சொன்ன மாதிரி. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கற்றுக்கிட்டீங்க, எல்லாருக்கும் நீங்கள் இது கற்றுக் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் மட்டும் போதும், எல்லாருமே ஆட்டோமேட்டிக்காக இதை கிளிக் பண்ணி எல்லோரும் பார்த்து கற்றுப்பாங்க. அப்படியே அவங்களையும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கூட சீக்கிரம் வந்து சேரும். ஸோ எதாவது நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் டெய்லி படித்து பார்ப்பேன். முடிஞ்சால் உங்களுக்கு ரிப்ளை பண்ண பார்க்குறேன். ஏன்னா எதாவது மீடியாவில் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா Instagram, Facebook, Snapchat, Twitter எல்லாத்தோட லிங்க் in the description. Just check it out there. So that's all in this video. See you in the next wonderful video. See you, tada, bye bye, take care, cheers and jay.